வாட் இஸ் செகண்டரி எமிஷன்? ஸோ இன்றைக்கான கொஸ்டின். ஸோ 12th லெசனில் இருக்கக்கூடிய டியூவல் நேச்சர் ஆஃப் ரேடியேஷன் அண்ட் மேட்டர்ஸ் லெசனில் இருக்கக்கூடிய ஒரு 2 மார்க், இம்பார்ட்டன்ட் 2 மார்க்னு சொல்லலாம். ஸோ வந்து செகண்டரி எமிஷன் ஆல்ரெடி வந்து ஃபோட்டோ எலக்ட்ரிக் எமிஷன் என்னென்னு பார்த்துருப்போம். ஸோ சேம் தான். ஸோ ஒரு மெட்டாலிக் சர்ஃபேஸ் நான் லைட்டுன்னு கன்சிடர் பண்ணி சொன்னேன் இதை போன வீடியோவில். ஸோ இப்போ வந்து எலக்ட்ரானை கன்சிடர் பண்ணிக்கோங்க. ஸோ ஒன்றும் இல்லை, ஃபோட்டோ எலக்ட்ரிக் எமிஷனில் என்ன பார்த்தோம், லைட்டை பாஸ் பண்ணி எலக்ட்ரான் வெளியே ஓடி போயிடுச்சுன்னா அது வந்து ஃபோட்டோ எலக்ட்ரிக் எமிஷன். ஒருவேளை இதை வந்து ஒரு எலக்ட்ரானையே வேகமாக ஒரு மெட்டாலிக் சர்ஃபேஸ் மேலே செலுத்தி உள்ளே இருக்க எலக்ட்ரானை வெளியே கொண்டு வந்தால் தட் இஸ் கால்ட் செகண்டரி எமிஷன். அவ்வளோதாங்க. ஸோ வந்து எலக்ட்ரானை வந்து வேகமான பொட்டென்ஷியல் கொடுத்து ஒரு மெட்டாலிக் சர்ஃபேஸ் மேலே செலுத்தும் பொழுது உள்ளே இருக்க எலக்ட்ரானுக்கு எனர்ஜி கிடச்சி வெளியே போகுது பார்த்தீங்களா, தட் இஸ் கால்ட் செகண்டரி எமிஷன். ஸோ இதுக்கு டெஃபினேஷன் வந்து கீழே இங்கே காமிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வந்து டெஃபினேஷன் யாராக வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இங்கே பார்த்துக்கோங்க. தட்ஸ் ஆல். ஃபார் மோர் வீடியோஸ் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப்.